ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுசி வெஜ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சுசி வெஜ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஒரு சூப்பரான ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக செய்கிறது, வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே ரொம்ப கம்மி தான். இதை வச்சு நம்ம நியர்லி வந்து ஒரு 20 பீசஸ் வந்து கண்டிப்பாக செய்யலாம். ஸோ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே போல் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நெருக்கி ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்து ஊற வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 மணி நேரம் இது ஊறினதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ நல்லா ஊறி இருக்கணும், அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ஜாரில் போட்டதுக்கப்புறம் இதோடையே வந்து நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளேவர் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோடையே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் வந்து பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஜீரகம் வந்து இந்த மாதிரி பருப்பு சேர்த்து செய்கிறதுக்கு நீங்கள் சேர்த்துக்கும் போது இது உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதே போல் ஒரு 1/2 துண்டு வந்து இஞ்சி துண்டு 1 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வரமிளகா இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட கருவேப்பிலையை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ண போகிறோம். இதோட நீங்கள் வந்து முட்டைக்கோஸ், கேரட் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த வெங்காயத்தையும் இதோட இன்னுமே வந்து நல்லா நீங்கள் பொடியாக கூட சாப் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து இது அப்படியே வைங்க. அப்போ நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அடுப்பில் வந்து எண்ணெயை நல்லா சுட வச்சுருங்க. ஸோ நான் எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். உங்களுக்காக வந்து லாஸ்ட்டாக வந்து ஒன்று போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சின்னதாக ரோல் பண்ணிக்கோங்க. உருட்டிட்டு இது மாதிரி கையில் வச்சு லைட்டாக ஒரே கையிலையே வச்சு தட்டிடுங்க. இந்த மாதிரி கட்டை விரலை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பருப்பு வடை ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட ரொம்ப சிம்பிளாக இதை செய்யவே முடியாது. ரொம்ப சிம்பிளாக செய்கிற ஒரு பருப்பு வடை ரெசிபி. இது செய்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் நான் இதை ஊறுற டைமிங் மட்டும்தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த மாதிரி சின்னதாக போட்டு எடுத்திங்கன்னா நியர்லி வந்து ஒரு 20 பீசஸ் கிட்ட நம்ம போட்டு எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ க்ரன்ச்சியாக எவ்வளோ வந்து சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கே பார்த்தாலே நல்லா தெரியும். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் போய் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்யூ. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவோட இன்னொரு நாள் சந்திப்போம். தேங்க்யூ.